is Girija Kumar. You are watching GMC channel, Giri's Madras Cafe. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மைக்ரோ ஓவனோட ஹேக்ஸ். மைக்ரோ ஓவனில் மைக்ரோவேவில் 3 டைப்பில் எப்படி பொட்டேட்டோ பாயில் பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ. நம்ம பார்க்கக்கூடியது வந்து மைக்ரோ ஓவன் வந்து எப்படி வைக்கணுங்கிறது. இது பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. பாருங்கள், நம்ம மைக்ரோ ஓவன் வைக்கும்போது சைடில் இந்த சைட்லேயும் ஸ்பேஸ் இருக்கணும், இந்த சைட்லேயும் ஸ்பேஸ் இருக்கணும். அதே மாதிரி பின்னாடியும் நம்ம எடை விட்டு வைக்கணும். ரெண்டாவது டிப்ஸுங்கிறது வந்து மைக்ரோ ஓவனுக்கு மேலே எந்த பொருட்களும் வைக்கக்கூடாது நம்ம குக் பண்ணும்போது. மைக்ரோ ஓவனில் ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுருக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் வந்து செகண்ட்ஸ், அதாவது ஒரு செகண்ட்ஸு 10 செகண்ட்ஸு, ஒரு மினிட்ஸு 10 மினிட்ஸு. இது எதுக்காக இப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ இதில் உங்களுக்கு 5 செகண்ட்ஸ் வேணுன்னா இது 5 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணணும். அதே மாதிரி மினிட்ஸ் வந்து உங்களுக்கு 5 மினிட்ஸ் வேணுன்னா இது 5 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் 10 தான் ரவுண்டாக வேணுன்னா இது செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஃபுட் குக் பண்ணும்போது எத்தனை மினிட்டுங்கிறது இதில் செட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் விஷயங்கிறது மைக்ரோவேவ் பவர் லெவல். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு பவர் லெவல் செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்னோட மிஷின் பார்த்தீங்கன்னா இது ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், 100 வருது. அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் அதை ப்ரெஸ் பண்ணும்போது 90 வரும், 80 வரும், 70 வரும், இப்படி இது குறைஞ்சிக்கிட்டே வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய ஃபுட் குக் பண்ணும்போது ஓரோ ஃபுட்டுக்கும் பவர் லெவல் வித்தியாசம் இருக்குது. ஸோ பவர் லெவல் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தெரிய வேண்டியது இந்த பட்டன், அதாவது ஸ்டாப், ரீசெட். ஒரு விஷயத்தை வந்து நமக்கு நிறுத்ததுக்கும் திருப்பி நமக்கு இது ரீசெட் பண்ணி வைக்கிறதுக்கும் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய இது வந்து ஸ்டார்ட் குயிக், அதாவது எக்ஸ்பிரஸ் குயிக் ஸ்டார்ட். இந்த பட்டன் எதுக்குன்னா, நம்ம ஓரோ பொருளும் மைக்ரோ ஓவன் உள்ளுக்கு வச்சுட்டு நம்ம வந்து இமீடியட்டாக அப்படி திறந்துட்டு இது ப்ரெஸ் பண்ணும்போது அடைச்சிட்டு இதை நம்ம கண்டினியூ பண்ணினா இதில் இருந்தே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து 30 செகண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ ஆன் ஆகிட்டுது. இப்போ நான் ஓப்பன் பண்ணும்போது அது நின்றுடும். அதுக்கப்புறம் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணினா கண்டினியூ ஆகும். ஸோ இது நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். இதை ரெண்டாவது நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அது சேம் மாடலுக்கு போயிடும். இனி நம்ம ஒன்ஸ்ன்னு ஸ்டெப் பண்ணால் மட்டும்தான் நமக்கு இது ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த ஸ்டெப் வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு எனக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து பொட்டேட்டோவை பாயில் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு மெத்தட் எப்படின்னா, ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவினதுக்கப்புறம் இந்த பொட்டேட்டோவை வந்து இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ரவுண்டாக கட் பண்ணணும். இது எதுக்காக வேண்டி கட் பண்ணதுன்னா, நம்ம பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்கும். அது கஷ்டமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். பண்ண போகிறோன்னா இந்த பாருங்கள், ப்ரிக் பண்ணிக்கணும். பொட்டேட்டோவை இந்த மாதிரி ப்ரிக் பண்ணது இது எதுக்காகனா, நமக்கு ஈவனாக வந்து வெந்து கிடைக்கும். நல்லபடியாக கீழே வரைக்கும் நல்லா வெந்து கிடைக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ப்ரிக் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இந்த பாயில் பண்ணதுக்காக வேண்டி பொட்டேட்டோவை வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி ப்ரிக் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பொட்டேட்டோ ஆனாலும் சரி, 5 பொட்டேட்டோ ஆனாலும் சரி, நீங்கள் டைமிங் செட் பண்ணக்கூடியது மைக்ரோ ஓவனில் வந்து 5 மினிட்ஸ். ஒரு பொட்டேட்டோ வச்சாலும் 5 மினிட்ஸ் தான், 5 பொட்டேட்டோ வச்சாலும் 5 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நீங்கள் கூட வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு பொட்டேட்டோக்கும் நீங்கள் 2 மினிட்ஸ் கூட்ட வேண்டாம். ஒரு 8 பொட்டேட்டோஸ் 9 பொட்டேட்டோஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 8 மினிட்ஸ் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் இது வந்து மைக்ரோ ஓவனுக்குள்ளுக்கு வைக்கிறேன். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், மினிட்ஸில் 5 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பட்டன் கொடுக்க போகிறேன். 250 வரும்போது நம்ம வந்து இதை ஸ்டாப் பண்ணணும். இல்லைன்னா இதை ஓப்பன் பண்ணலாம். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பொட்டேட்டோவை வந்து ஜஸ்ட்டாக ஒன்று டேர்ன் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இது ஈவன் ஒரு சைடு வெந்திருக்கும், அடுத்த சைடு வேவதுக்காக திருப்பி வைக்கிறோம். திருப்பி வச்சுட்டு இப்போ நம்ம எங்கே வச்சு நிறுத்தினோமோ அதே இடத்துல வந்து நிற்கும். இப்போ ஸ்டார்ட் கொடுத்தாச்சுன்னா இதில் இருந்து கண்டினியூவாக குக் ஆகும். பாருங்கள், நம்ம இப்போ வந்து கிழங்கு வெந்தாச்சு. நம்ம வந்து எடுக்கும்போது என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி வுட் டேபிளுக்கு மேலே தான் நம்ம வைக்கணும். ஏன்னா கிளாஸ் குக்வேரில் நம்ம குக் பண்ணும்போது ஃப்ளோரில் டைரெக்டாக வச்சோன்னா சில நேரம் நம்மளோட கிளாஸ் பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கும்போதும் இந்த மாதிரி ஒரு வுட்டோடைய இதை நம்ம வச்சுட்டு க்ளோவ்ஸ் போட்டுட்டு எடுங்க. எனக்கு வச்ச பொட்டேட்டோ வந்து வெந்தாச்சாங்கிறது கட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி தொட்டாலே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குங்கிறது பாருங்கள். மெத்தடில் பாயில் பண்ணது வந்து உங்களுக்கு ஆலு பரோட்டா, சமோசா,
பப்ஸ் இந்த மாதிரி உள்ள ட்ரை ஐட்டம்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். செகண்ட் மெத்தடுங்கிறது ஒரு பவுல் எடுத்துருக்கேங்க. அதே மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி இதை உள்ளுக்கு வச்சுட்டு நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து சேம் டைம் செட்டிங் தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செகண்ட் மெத்தட் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதை சேம் டைமிங் தான், அதில் ஒன்றும் சேஞ்ச் இல்லை. ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உள்ளுக்கு வச்சுருக்குறோம். வச்சுட்டு இதை ஹாஃப் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது, ஹாஃப் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். 1 2 3 4 5 மினிட்ஸ் வச்சாச்சு. ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. 2:59 இருக்கும்போது சேம் மெத்தட் மாதிரியே நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். லிட் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நம்ம வந்து பொட்டேட்டோவை டர்ன் பண்ணி வைக்கணும். சூடாக தான் இருக்குங்க. நான் வந்து டர்ன் பண்ணி வைக்கிறேன். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பட்டன் கொடுக்குறோம். இதிலிருந்தே கண்டினியூ. இந்த மாதிரி செகண்ட் டைப் பாயில் பண்ணது எதுக்குன்னா, கிரேவிக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம அவிச்சு எடுத்தோன்னா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்த பொட்டேட்டோ மாதிரி இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ட்ரையாக இருக்காது. இது ஸ்டீம் பண்ண எடுத்தது மாதிரி இருக்கும். பார்ப்போம் நம்ம குக் பண்ணியிருக்காங்கிறது பார்ப்போம். பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குக் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம குக் பண்ணது வந்து கிரேவிக்கு போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தடில் பாயில் பண்ண பொட்டேட்டோ, இது செகண்ட் மெத்தடில் பாயில் பண்ண பொட்டேட்டோ. இந்த பொட்டேட்டோக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து இப்படி ஸ்ட்ரிங் ஆகியிருக்கும். இது ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி பாயில் பண்ணலாங்கிறதா இப்போ நம்ம பார்க்க போகக்கூடியது. தேர்ட் மெத்தடில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சேமாக தான், டைமிங் எல்லாம் சேமு. பொட்டேட்டோ வந்து 2 பொட்டேட்டோ எடுத்துருக்கேன். ஒரு பொட்டேட்டோ கூட போதும், நான் 2 எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதில் வைக்கும்போது அதுக்கு கூடயே கொஞ்சம் தண்ணி வைக்கிறோம். தண்ணி வச்சு நம்ம உள்ளுக்கு வச்சு குக் பண்ண போகிறோம். சேம் மெத்தட் மாதிரி பாருங்கள். இப்போ நான் வந்து பொட்டேட்டோவை திருப்பி வைக்க போகிறேன். திருப்பி கொடுத்தாச்சு. இனி நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ தேர்ட் ஸ்டெப்பும் நமக்கு எண்ட் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நம்ம இனி இதை எடுத்து வெளியில் வைக்கலாம். இதுக்கு மேலே பாருங்கள் ஷ்ரிங்க் ஆகலை தொலி. அதே நேரத்தில் இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம பாயில் பண்ணப்போ தொலி ஷ்ரிங்காகி இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டுமே நமக்கு யூஸ்ஃபுல் ஆனது தான். இது கூட நமக்கு வந்து சமோசா, கட்லெட்டு, அதே நேரத்தில் ஆலு பரோட்டா இந்த மாதிரி நமக்கு குக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கட்டுங்கிறதுக்காக தான் 3 வேளை சொன்னேன். இப்போ நமக்கு பார்க்கலாம் இந்த பொட்டேட்டோ பாயில் ஆயிருக்கா என்ன. கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம வந்து 3 டைப்பில் நான் வந்து உங்களுக்கு வந்து பொட்டேட்டோ எப்படி பாயில் பண்ணலாங்கிறது சொல்லியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு 3 வேல மைக்ரோ ஓவனில் மைக்ரோவேவில் பொட்டேட்டோஸ் எப்படி பாயில் பண்ணலாங்கிறது நீங்கள் பார்த்தீங்க. இந்த 3 மெத்தடும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெத்தட் தாங்க. இந்த 3 மெத்தடும் சொல்லியிருக்கிறது நமக்கு வந்து ஆலு பரோட்டா, அதே நேரத்தில் வந்து சமோசா, கட்லெட், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட் அண்ட் தேர்ட் மெத்தட் ட்ரை பண்ணலாம். கிரேவி வைக்கிறதுக்கு வந்து செகண்ட் மெத்தடில் ட்ரை பண்ணலாம். நீங்கள் குக் பண்ணிவிட்டு எந்த மெத்தடில் குக் பண்ணீங்கன்னு எனக்கு பின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மெத்தடில் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்மாஷ் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் நம்ம ஸ்டீம் பண்ணது. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஸ்டீம் பண்ண பொட்டேட்டோ வந்து நம்ம கட் பண்ணி கறியில் போடுறதுக்கான உள்ளது. அதுவும் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். தேர்ட் மெத்தடும் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தட் மாதிரி ஷ்ரிங்க் ஆகாமல் நல்லா அழகாக வெந்திருக்கு. தேர்ட் மெத்தடும் பாருங்க எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இது தேர்ட் மெத்தட். இப்போ நான் வந்து உங்களுக்கு 3 மெத்தட் காணிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்குன்னு எனக்கு பின் பண்ணுங்க. பொட்டேட்டோ டிப்ஸ் பார்க்கும்போதே அதுக்குள்ளுக்கு நிறைய டிப்ஸு உங்களுக்கு சின்னதாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியுங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃபார் த பிகினர்ஸ் மட்டும் இல்லைங்க, புதுசாக குக் பண்ணக்கூடியவங்க, மைக்ரோ ஓவனில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.